மக்களே வணக்கம். எப்போ இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன வீட்டு விசேஷத்துக்காக மீன் எடுக்க போயிருந்தேங்க. இந்த மீன் நாங்கள் எங்கே எடுத்தோம்னா, கணபதி பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட மீன் கடைன்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. அங்கே தான் போய் எடுத்துருந்தோம். அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து நான் எடுத்த ஃபோட்டோஸ் இதெல்லாம். சாயந்தரம் நேரம் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி மீன் வறுவலும் இருக்குது. என்ன பண்ணுறாங்க, மீன் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். மீன் அன்னன்னைக்கு பிடிக்கிற மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நாங்கள் போய் கட்லா மீன் எடுத்தோம். மீனோட வெயிட் பார்த்திங்கன்னா 7 கிலோ இருக்கும். அப்புறம் அந்த கடை வந்து இப்படி தான் இருக்கும். முன்னால் போஸ்ட் போட்டிருப்பாங்க இந்த மாதிரி. இது பாருங்கள், விரால் மீன் பாருங்கள்லாம் உயிரோடு வச்சுருக்காங்க. இந்த மீன் பார்த்துட்டிங்கன்னா இந்த கடையில் கிலோ 700 பக்கம் வருதுங்க மக்களே. மத்தி 1 கிலோ 270 சொல்லி 1 கிலோ அந்த மீன் எடுத்தோம். இது கல் மக்கா எப்படின்னு சொல்லுவாங்க. சிப்பி, கடல் சிப்பி கிலோ 120. இது மத்தி கிலோ 270. நண்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா 800 700 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. கடல் மீன் ஐட்டமே பார்த்துட்டிங்கனால எல்லாமே 800 மேலே தான் இருக்குது. இது வந்து மிருகல். இந்த மீன் தான் எடுக்கலான்னு முதல்ல எடுத்தோம். அப்புறம் சைஸ் பத்தாதுன்னு சொல்லி போட்டு ஒரே மீன் கட்டாக இருந்தது. ஏன்னா அது முள் ஜாஸ்தி இருக்கும் மக்களே இந்த மீனில். ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனுங்க. இல்லை அன்னைக்கு காலையில் வந்து இறங்குற மீனுக்கு தான் இதெல்லாம். இது கணபதி பஸ் ஸ்டாண்ட்கிட்ட சிக்னல் வெளியே இருக்குது இந்த கடை. இந்த மீன் எடுத்தோம். கட்லாம் ஒரே மீன் 7 கிலோ 170 கிராம் என்னமோ இருந்தது. இது கிலோ 160 வருதுங்க மக்கள். 1 கிலோ 160. நாங்கள் 7 கிலோ எடுத்துருக்கோம். எவ்வளோன்னு நீங்கள் டோட்டல் போட்டுக்கோங்க. எல்லா வகையான ஐட்டங்களும் இங்கே வச்சுருக்காங்க. நாங்கள் எடுத்தோம். நல்லா இருக்குது மீன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். டேஸ்ட்டெல்லாம் நல்லாயிருக்கும். அதுங்காட்டி தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் எடுத்து போடுறேன். பாருங்கள், வெயிட்டு பாருங்கள். ஒரே மீன் 7 கிலோ 170 கிராம். அது கேமராவுக்கு பார்த்தீங்கன்னா 7 கிலோ 10 கிலோ மீன் எடுத்தாலும் சின்ன மீன் மாதிரி தெரியுது. இதெல்லாம் அங்கே உள்ள ஐட்டங்கள் மீன். இதெல்லாம் கடல் ஐட்டம். ஒவ்வொரு மீனுக்கு என்ன பேருன்னே தெரியல. இது பாறை மீன். இது என்ன மீன் தெரியல. இது வந்து சிப்பி கிலோ 120. நண்டு இது கட்லா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா டேம் ஐட்டங்கள். எல்லாம் டேம் மீன். இதெல்லாமே கட்லாவெல்லாம். இது வாவல், டேம் வாவல். கணபதியில் இருக்கிறவங்களுக்கு இந்த மீன் கடை பக்கம். நீங்கள் தாராளமாக அங்கே மீன் எடுக்கலாம். ஏன்னா மீன் நல்லாயிருக்கு. ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். இருந்தாலும் மீன் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சரி, நீங்கள் வீடியோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க மக்களே. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா மேலும் வீடியோக்கள் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. அதான் மீனை வாங்கியாச்சு, வெட்டியாச்சு, வறுத்தாச்சு. என்ஜாய் வீடியோ. வணக்கம் மக்களே.